வெல்கம் டு கல்யாண விருந்து. இன்னைக்கு நம்ம தும்மலோட சகுன பலன்கள் பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். பெண்கள் தங்கள் மனசில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் ஒரு ஆண் தும்மினாங்கன்னா அது நல்ல சகுனம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஆண் தன் மனசில் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி கொண்டுட்டே இருக்கும்போது அந்த சமயத்தில் சரியாக ஒரு பெண் ஒருவள் தும்மினால் அது கூட நல்ல சகுனம்தான். இதுவே ஒரு ஆண் தன் மனசில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கும்போது இன்னொரு ஆண் தும்முனாங்கன்னா அது கெட்ட சகுனம். அதே மாதிரி ஒரு பெண் தன் மனசில் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே இருக்கும்போது அந்த சமயத்தில் பெண் இன்னொரு பெண் தும்முனாங்கன்னா அதை அபசகுணமாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு ஆண் தும்பும் போது எதுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் வரணும். அப்படி பண்ணாங்கன்னா அது நல்ல சகுனம்தான். இப்போ சளி கபம் இந்த மாதிரி பிடித்து தொடர்ச்சியாக தும்பிகிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம பலன்லாம் சொல்ல முடியாது. அது ஒரு இயற்கையான விஷயம். இப்போ திடீர்னு தும்மல் ஒரு முறை வந்துச்சுன்னா அது ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி ஒரு 2 முறை தும்புனாங்கன்னா அது நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். பொதுவாக ஒரு நல்ல காரியம், அதாவது இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாண வைபவத்தில் இந்த மேல சத்தமும் நாத சத்தமும் இதுக்கு ரொம்ப சவுண்டாக வைக்கிறாங்கன்னா மெயின் ரீசன் இந்த மாதிரி தும்மல் கூட மாதிரி தும்மல் சத்தம்லாம் கேட்கக்கூடாது. அங்கே ஒரு நல்ல ஒளியை தான் கேட்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி சவுண்டெல்லாம் ரொம்ப சவுண்டாக வைக்கிறாங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும்னு சொல்லிட்டு இந்த காலங்கள்லாம் இந்த மைக் செட்லாம் வைக்கிறதுக்கு ரீசன் கூட இந்த ஒரு விஷயம்னால தான். இந்த மாதிரி சமயத்தில் தும்பும் போது அந்த மாதிரி ஒரு சத்தம்லாம் கேட்காது. சகுனம் பலிக்குதோ இல்லையோ மக்கள் மனசில் இந்த மாதிரி ஆயிரும் அந்த மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு மனசில் தேவையில்லாமல் கெட்ட எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸை உண்டாக்கக்கூடாது. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி விஷயத்தை இந்த மாதிரி நாதசுர ஒலியெல்லாம் இப்படி வைக்கிறாங்க. அதாவது வள்ளுவர் ஒரு குறள்லே சொல்லியிருக்காரு, நினைப்பது போன்ற நினையார்க்குள் தும்மல் சினைப்பது போன்று கெடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதனோட பொருள் பார்த்தீங்கன்னா தெரியும் அது எதுக்குன்னு சொல்லிட்டு. தனக்கு தும்மல் வருவது போல் உள்ளது ஆனால் வராமல் அடக்கி விடுது. எனவே தான் மனம் கவர்ந்தவர் தன்னை நினைத்த பின் நினைக்காம விட்டு விடுவாங்களா. அதனால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதான்னு சொல்லிட்டு தலைவி தன் தலைவனை சந்தேகம் கொள்கிறார் தான் இந்த குறள் அர்த்தம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ்.